அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி 1, 2021 பிற்பகல் 3 மணி வானிலை அனுமானம். இன்றைய காணொளியில் தற்போது பெய்து வரும் மழை குறித்தும் இந்த மழைப்பொழிவு எப்போது வரைக்கும் நீடிக்கும் என்பது குறித்தும் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்னதாக ஜனவரி 1, 2022 காலை 8:30 மணி நிலவரப்படி கடந்த 24 மணி நேரத்தில் பெய்த மழையளவுகளில் அதிகபட்சமான மழையளவுகளை பார்த்து விடுவோம். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரத்தில் 10 சென்டிமீட்டர், திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றத்தில் 10 சென்டிமீட்டர், அதேபோல் திருவள்ளூர் மாவட்டத்தின் ஊத்துக்கோட்டையில் 9 சென்டிமீட்டர், நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் 9 சென்டிமீட்டர், அதேபோல் நாகை மாவட்டத்தின் கோடியக்கரையிலும் 10 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோமானால் காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம், காட்டுமன்னார் கோவில் கடலூர் மாவட்டம், பெரம்பூர் சென்னை மாவட்டம், கடலூர் மாவட்டத்தின் சிதம்பரத்தில் 7 சென்டிமீட்டர் மழையும், திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி 6 சென்டிமீட்டர், மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடத்தில் 6 சென்டிமீட்டர், அதேபோல் புவனகிரியில் கடலூர் மாவட்டம் 6 சென்டிமீட்டர். அதற்கு அடுத்தபடியாக பரங்கிப்பேட்டை கடலூர் மாவட்டம், குடியாத்தம் வேலூர் மாவட்டம், எண்ணூர் திருவள்ளூர் மாவட்டம் உள்ளிட்ட பகுதிகளில் 5 சென்டிமீட்டரும், சீர்காழி, விருதாச்சலம், அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, மயிலாடுதுறை போன்ற பகுதிகளில் 4 சென்டிமீட்டர் மழையும் பதிவாயிருக்கு. பிற பல பகுதிகளில் 3 சென்டிமீட்டர் அதற்கு குறைவாக மழை பதிவாயிருக்கு. இன்று காலை 8:30 மணி முதல் பிற்பகல் 2:30 மணி நிலவரப்படி அதிகபட்சமாக கடந்த 6 மணி நேரத்தில் பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூரில் 53 மில்லிமீட்டர் 5 சென்டிமீட்டர் மழையும், நாகை மாவட்டத்தின் நாகப்பட்டினத்தில் 5 சென்டிமீட்டர் மழையும் பதிவாயிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக காரைக்கால் பகுதியில் 28 மில்லிமீட்டர் 3 சென்டிமீட்டர் மழையும், தஞ்சை மாவட்டத்தின் அதிராம்பட்டினத்தில் 11 மில்லிமீட்டர் மழையும் பதிவாயிருக்கு கடந்த 6 மணி நேரங்களாக. தற்போது பார்த்தீங்கன்னா மழை மேகங்கள் கடலில் குறைந்தும் உள்பகுதிகள், அதாவது இன்று காலை முதலே மத்திய மற்றும் டெல்டா மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழையும், ஒரு சில இடங்களில் சற்றே கனமழையும், ஓரிரு இடங்களில் கனமழையும் பதிவாயிருக்கு கடந்த 6 மணி நேரத்தில். தற்போது இந்த மழை மேகங்கள் உள் மாவட்டங்களான விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், பிறகு தருமபுரி, சேலம், அதே போல் பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, தஞ்சாவூரின் கிழக்கு பகுதி, அதாவது திருச்சி, புதுக்கோட்டை போன்ற பகுதிகளில் தென்படுகிறது. வரும் மணி நேரத்தில் உள் மாவட்டங்கள், கொங்கு மண்டலங்களில் பரவலாக லேசானது முதல் மிதமான மழை எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்களில் சற்றே கனமழை பதிவாகும். அதாவது கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்களிலும் வரும் மணி நேரத்தில் மழை எதிர்பார்க்கலாம். இன்று மாலை இரவு பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டங்கள் மற்றும் அதை ஒட்டியுள்ள கொங்கு மண்டலம், குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி, அதேபோல் தேனி, தென்காசி, விருதுநகர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழையும், ஓரிரு இடங்களில் சற்றே கனமழையும் பதிவாகும். நாளைய தினம் நாளை 11 பிறகு பார்த்தீங்கன்னா இன்று கடலோர பகுதிகளில் பிறகு இரவு, நள்ளிரவு நேரங்களில் ஆங்காங்கே மழை பதிவாகும். நாளை அதிகாலை நேரத்தில் மீண்டும் மத்திய மற்றும் டெல்டா கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழைக்கான வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் மிதமானது முதல் சற்றே கனமழையாக இருக்கும். ஒரு சில இடங்களில் கனமழையாக இருக்கலாம். நாளை ஜனவரி 2, 2022 காலை 11 மணியுடன் இந்த மழைப்பொழிவு விலகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. படிப்படியாக மழைப்பொழிவு குறையும். பிறகு ஜனவரி 2, 2021
மாலை 5 அல்லது 6 மணிக்கு 2ஆம் சுற்று பனிப்பொழிவு இனிதே துவங்கும். இந்த பனிப்பொழிவு அடுத்த சில தினங்களுக்கு நீடித்து தமிழகத்தில் பனிப்பொழிவையும் வறண்ட வானிலையும் கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து விரிவான அறிக்கை நாளை வெளியிடுகிறேன். தற்போதைய நிலையில் தற்போது பெய்து வரும் மழை கடலோர மாவட்டங்களில் இன்று காலை முதல் பெய்த மழை வரும் மணி நேரத்தில் இடைவெளி கொடுத்துவிடும். மீண்டும் இரவு நள்ளிரவு ஆங்காங்கே மழை தொடங்கி நாளை காலை ஒரு முறை நாளை காலை முதல் முற்பகல் 11 மணிக்குள் கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களில் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழை கொடுத்து பிறகு படிப்படியாக குறைய தொடங்கிவிடும். நாளை மாலை முதல் 2ஆம் சுற்று பனிப்பொழிவும் வறண்ட வானிலையும் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு எந்த ஒரு எச்சரிக்கையும் இல்லை. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தமட்டில் மிக கனமழை, அதிகனமழை வாய்ப்பில்லை என்றாலும் ஒரு சில இடங்களில் கனமழை மட்டுமே பதிவாகும். அதாவது 6 சென்டிமீட்டருக்கு மேல் 12 சென்டிமீட்டருக்குள். ஆனால் பெய்யக்கூடிய மழை பெய்யும் நேரத்தில் வலுத்து பெய்யும். இது போன்ற ஒரு அரை மணி நேரத்தில் 3 சென்டிமீட்டர், அரை மணி நேரத்தில் 4 சென்டிமீட்டர், அரை மணி நேரத்தில் 5 சென்டிமீட்டர்னு பதிவாகக்கூடியது தான் பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதாவது அரை மணி நேரத்தில் இருந்து 1 மணி நேரம், 1.5 மணி நேரத்திற்குள் ஒரு குறுகிய காலத்தில் 5-6 சென்டிமீட்டர் மழை பதிவாகிட்டு இருக்கு. அந்த மழைப்பொழிவும் இன்றுடன் நிறைவடையும். நாளை முதல் படிப்படியாக மழை குறையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உள் மாவட்டங்கள், கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவிற்கு பாதிக்கும் மழை வாய்ப்பில்லை. மிதமானது முதல் சற்றே கனமழை இன்று மாலை இரவு எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்களில், பிற இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பதிவாகும். நன்றி. மீனவர்களை பொறுத்தமட்டில் எந்த ஒரு எச்சரிக்கையும் இல்லை. இந்த கீழ்திசை காற்று மற்றும் மேற்கத்திய இடையூறின் தொடர்பு நாளைய தினம் முற்றிலும் விலகிவிடும். நாளைய தினம் இந்த மழைப்பொழிவு நிறைவடைந்துவிடும். பல இடங்களில் டெல்டா மாவட்டங்களில் நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக இன்னும் 15 நாட்களில் அறுவடை செய்யக்கூடிய பயிர்கள், இன்னும் 10 நாட்களில் அறுவடை செய்யக்கூடிய பயிர்கள், இன்னும் கதிர் முத்தாத பயிர்கள்லாம் சாய்ந்திருக்கு. விவசாயிகளுக்கு அடுத்தடுத்து தொடர்ச்சியான ஆண்டுகளில் ஒரு வேதனை மிகுந்த ஒரு தருணமாக இருக்குது. இந்த மழைப்பொழிவு இதோடு நிறைவடைந்துவிடும். நாளை முதல் மழை குறைய தொடங்கிவிடும். பிறகு ஒரு நீண்ட இடைவெளி நாட்களை நம்ம மீண்டும் சந்திப்போம். கடந்த வருடத்தை விட அறுவடை ஓரளவிற்கு தற்போது இருக்கும் சூழல் எப்படி இருந்தாலும் அறுவடை சற்று நல்ல விதத்தில் நடக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. விவசாயிகள் கவலை கொள்ள வேண்டாம். நாளை காலை 11 மணியுடன் இந்த மழை நிறைவடையும். நன்றி.